வணக்கம், வெல்கம் டு மை சேனல். ஊரில் இருக்க என்னோடய ஃப்ரிட்ஜ் டூரை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரிட்ஜை வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து அப்பாவும் அம்மாவும் ஊருக்கு போயிருந்தாங்க. அப்போ இந்த ஃப்ரிட்ஜை வாங்கி வச்சாங்க. இது புது ஃப்ரிட்ஜுங்க. ஆக்சுவலாக அத்தை தான் எங்கள் வீட்டில் இருக்காங்க. அவங்க வந்து மாவு ஆட்டினாங்கன்னா அவங்க ஒரு 4-5 நாள் வச்சு யூஸ் பண்ணணும். அவங்களால அடிக்கடி ஆட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்காக இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கினோம். ஸோ பெருசாக அந்த ஃப்ரிட்ஜில் எதுவும் கிடையாதுங்க. இட்லி மாவு இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி காணும் பொங்கல் அன்றைக்கி நாங்கள் சிக்கன் மட்டன்லாம் செய்ய போகிறோம் அப்படின்றதுனால ஃப்ரெஷ்ஷாக வெங்காயம், பூண்டு, இஞ்சியெல்லாம் உரித்து வச்சுருக்கோம். கொஞ்சம் இந்த பக்கம் கருவேப்பிலை இருக்கும், அவ்வளோதாங்க. அப்புறம் ஒரு செம்பில் வந்து பால் வச்சுருக்கோம். அது எங்கள் வீட்டு மாட்டு பாலுங்க. அது கொஞ்சம் தேங்காய், அவ்வளோதாங்க இந்த ஃப்ரிட்ஜ் டூரு. பட் எங்கள் அத்தைக்கு ரொம்ப ஹாப்பி இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கினதில். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல்.